ஹலோ அண்ட் வெல்கம் பேக் டு மெடிசனல். உங்கள் அனைவருக்கும் மெடிசனல் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வென்டோர்லின் சிரப். இதோட பயன்கள், பக்க விளைவுகள், விமர்சனங்கள் மற்றும் செய்திகள், இதன் பயன்பாட்டு முறை இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மெடிசனல் சேனலில். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சிரப் வந்து ஷெடியூல் ட்ரக் ஹேஸ் டைரக்டட் டு பேஷண்ட். மருத்துவர் சார்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை எடுக்கணும். மருத்துவர் சார்ந்தாமல் தயவு செஞ்சு எடுக்கக்கூடாது. வித் ப்ரிஸ்கிரிப்ஷன் தான் இது வந்து மார்க்கெட்டில் அவைலபிலிட்டி கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ஃபுல் அண்ட் ஃபுல்லான ட்ரக் இன்ஃபர்மேஷன் சர்வீஸ் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வென்டோர்லின் சிரப்பில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இது வந்து ப்ரோங்கியோ டைலேட்டர்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சால்பியூட்டமால் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இந்த சால்பியூட்டமால் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இட் இஸ் ஷார்ட் ஆக்டிங் செலக்டிவ் பீட்டா 2 adrenergic receptors agonist using the treatment of asthma and COPD. asthma மீன்ஸ் வந்து என்னன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக நமக்கு வந்து சுவாச குழாய் லங்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக வந்து சுருங்கி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுவாச குழாய்கள் சுருங்கி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸு அதிகமாக உருவாகிடுச்சுன்னா, நம்ம சுருங்கி போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசில் இன்ஹேல் மற்றும் எக்ஸல் காற்று உள்ளார இழுக்கும்போது மற்றும் வந்து வெளியே தள்ளும்போதும் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, நமக்கு வந்து ரொம்ப ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து ப்ரீத்திங் இல்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், நோயாளிக்கு தான் இதை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வென்டோர்லின் சிரப்புன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வென்டோர்லின் சிரப்பு லைக் தட் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து GSK ஃபார்மஸ்யூட்டிகல்ஸ் தான் இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா ஒன் ஆஃப் த வேர்ல்ட் ஃபேமஸ் ஃபார்மஸ்யூட்டிகல்ஸ்னு பார்த்திங்கன்னா இந்த ஒரு GSK ஃபார்மஸ்யூட்டிகல்ஸும் பார்த்திங்கன்னா லீடிங்காக இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லா விதத்துலேயும் ஃப்ரெண்ட்ஸ், வேக்சின்ஸில் இருக்கட்டும், சப்ளிமெண்ட்ஸில் இருக்கட்டும், ட்ரக்ஸில் இருக்கட்டும், ஜென்ரிக்ஸில் இருக்கட்டும், எல்லா வகையான ஒரு பிராண்டடான ஒரு மெடிசன்னு பார்த்திங்கன்னா இந்த ஒரு GSK ஃபார்மஸ்யூட்டிகல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிராண்டு. ப்ளஸ் வந்து இந்த சால்பியூட்டமால் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்துமா மற்றும் சிஓபிடியான டிசீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொரோனரி அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க சிஓபிடிக்கு. அந்த ப்ராங்கோஸ்பாசம் ரொம்ப வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, மூச்சு திணறல் ஆகும் ஆஸ்துமாக்கு. அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் வந்து இது வந்து இந்த சால்பியூட்டமால் சிரப் பேஸாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மோஸ்ட்லி வந்து பீடியாட்ரிக் டோஸாகவும் கொடுப்பாங்க, இல்லைனா வந்து சில பேருக்கு வந்து அடல்ட் டோஸாகவும் கூடயும் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஒரு சிரப்பு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட ஃபுல் அண்ட் ஃபுல்லான டிஸ்கிரிப்ஷன்ஸ் முடிஞ்சுன்னு. அடுத்தாக நம்ம போக போகிறது என்னென்னு பார்த்திங்கன்னா, the side effects. What are the side effects available in the Ventrolin syrup? The Ventrolin சிரப்பில் வரக்கூடிய பக்க விளைவுகள் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீண்ட நாட்கள் எடுத்திங்கன்னா கை கால் வந்து அதற்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பேரஞ்சைட்டிஸ், நம்ம தொண்டை குழாயில் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா வீக்கம் அடையதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்புறமா ஷேக்கினஸ் அதிகமாக இருக்கும். வெட்டிகோ, டாகிகார்டியா, ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட பக்க விளைவுகள் முடிஞ்சு நம்ம சேனலில். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் நம்மளோட சேனலின் முன்னுரிமைக்கு. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் சந்திக்கிற மெடிசனல். தேங்க்யூ.